ஹே ஒன்ட்ரஸ், இந்த வீடியோவை கொஞ்சம் பாரு. யூனிவர்ஸில் இருக்க எல்லா பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸுமே அதோட லைஃப்பை ரொம்ப அழகாக பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்குங்க. எக்ஸப்ட் ஹியூமன்ஸ். எஸ், நாம தான் வந்துட்டு எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப ப்ரெஷரைஸ் ஆகி எல்லாத்தையும் போட்டு குழப்பி கவலைப்பட்டுக்கிட்டு, இது மட்டும் இல்லாமல் போதா குறைக்கு இத்தனை வயசுக்குள்ளே செட்டில் ஆனோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்கோம். லைக் எதுக்கு ஓடுறோன்னே தெரியாத அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். அண்ட் எல்லா விஷயமும் இப்போவே நடக்கணும், ரஷ் பண்ணுறோம் திங்ஸை. எதுக்கு இதெல்லாம்? இவங்ககிட்டேருந்து நம்ம கற்றுக்க ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த யூனிவர்ஸ் எல்லாமே நமக்கான பர்ஃபெக்ட் டைமில் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இதை மட்டும் நம்பிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக லிபரலாக ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிவிட்டு போங்க. நம்ம ஜேர்னியை என்ஜாய் பண்ணுறது தான் இருக்குது.